நல்ல இருமல் வரும் இல்லைங்களா? இருமல் ஹெவியாக இருக்கிறப்ப பாருங்கள், அதுக்கு ஒரு ரெமிடி எங்கள் பாட்டி சொன்னாங்க. இந்த கார்ன் இருக்கு இல்லைங்களா, ஸ்வீட் கார்ன் கிடையாது, கார்ன். இந்த கார்ன் வந்து மக்காசோளம். இதில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சி, இதை நம்ம ஓப்பன் பண்ணும்போது இது இந்த மாதிரி மஞ்சள், இந்த சில்கியாக இருக்குது பார்த்தீங்களா, ஹேர் மாதிரி, இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது வந்து இதை போட்டு தான் வந்து அந்த இருமலுக்கு ரெமிடி. இப்போ இதை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதுவும் வாட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, அதோட கொதித்ததுக்கப்புறமா அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா இருமல் வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். எப்படி பண்ணலான்னு நான் இப்போ காமிக்கிறேன். நம்மளுக்கு லைட்டாக ஒரு கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த வாட்டர் நான் எதுக்கு இந்த கண்டென்ட்டில் நல்லா கொதித்து ஒரு 1/4 டம்ளர் 1/2 டம்ளர் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு எனக்கு போதும். அதனால் நான் இப்படி இந்த அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். அதுவும் கொஞ்சமாக வந்தால் போதும். நல்லா கொதித்து ஃபில்ட்ராகி வரும். அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இறங்குற வரைக்கும் நம்ம அதை நல்லா கொதிக்க வைக்கலாம். ஸோ இது தண்ணியோட லெவல் கம்மியாயிடும். கம்மியானதுக்கப்புறமா ஒரு 1/2 டம்ளர் 1/4 டம்ளர் இருந்தால் போதும். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும். ஹெவி இதை போட்டிருக்கேன். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஹெவியாக நல்லா கொதித்து அதோட தண்ணியோட கலர் வந்து லைட்டாக மாறும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அதோட தண்ணியோட அளவும் கம்மியாயிடும். இப்போ அதை மட்டும் எடுத்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிக்கலாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்கன்னா ஒரு என் பொண்ணுக்கு இப்போது 6 வயசு ஆகுது, 5 முடிஞ்சு 6. அதனால் அவளுக்கு நான் கொடுக்குறேன். நம்மளும் குடிக்கலாம். ஹெவி காஃப் வந்து ரெடி ஆகும்னு சொல்கிறாங்க எங்கள் பாட்டியோட வைத்தியம் தான் இது. அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்றும் இருக்குது, இன்னொரு ரெமிடியும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணலான்னு. பாருங்கள், நான் இந்த வாட்டர் எடுத்து வச்சுட்டேன். கலர் பார்த்திங்களா, லைட்டாக மாறி இருக்குது. இந்த கலரில் நான் போட்ட குவான்டிட்டிக்கு இந்த கலரில் வந்திருக்கு. சரிங்களா. இதை வந்து நம்ம குடித்தா இருமலோட ஹெவி இருமல் வருது இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெமிடி சொன்னேன் இல்லைங்களா, இங்கே பார்த்தீங்களா, இது வந்து துளசியோட இந்த பூ இருக்குது இல்லைங்களா, இது காஞ்சு போச்சு அப்படின்னா அதுலேருந்து விதை வரும். அந்த விதை அந்த ஸ்டேஜ் இல்லை, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இதுதான். இந்த பூ வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த பூ மட்டும் இப்படி இது பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த பூ இருக்கிறதோடு சேர்த்து போடணும். இதை போட்டு தண்ணி ஊற்றி இந்த பூவை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி எடுத்து குடித்தோம் அப்படின்னா இருமல் வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் விதை. காஞ்சா இந்த மாதிரி விதையாக இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுக்கக்கூடாது. நான் சொல்கிற ரெமிடிக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். பூவாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா. நான் ஜஸ்ட்டு கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. துளசியோட பூ போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்களா லைட் க்ரீனாக இருக்குது. இதுதான் இதை குடித்தோன்னா அந்த இருமலோட லெவல் ஹெவியாக இருக்கிறது அப்படியே கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.